மக்களவைத் தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி ஆட்சி அமைக்க காங்கிரஸ் கட்சி பெரும் முயற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் பீகாரில் வாக்காளர் அதிகார யாத்திரை நடைபெற்றது. இந்த யாத்திரையின் போது பிரதமர் நரேந்திர மோடியின் தாயார் ஹீரோபின் மோடி பற்றி சிலர் அவதூறாக பேசியதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரம் அரசியல் அரங்கில் புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேசிய அளவில் மட்டுமின்றி தமிழகத்திலும் இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரம் குறித்து முன்னாள் தமிழக ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ராகுல் காந்தியை கடுமையாக விமர்சித்திருக்காங்க. ஒரு தாயை அவமதிப்பது அரசியல் பண்பாட்டுக்கு கேடு விளைவிக்கும் செயல் என்று கூறி ராகுல் காந்தி உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருக்காங்க. மனவேதனையோடு இதை பதிவிடுகிறேன். ராகுல் காந்தியும் அந்த கூட்டணி தலைவர்களும் பீகாரில் ஒரு கூட்டத்தில் நாமெல்லாம் மதிக்கக்கூடிய நமது பாரத பிரதமரின் அம்மாவை, தாயை மிக மோசமாக விமர்சித்திருக்கிறார்கள், படித்து பேசி இருக்கிறார்கள். இதை எந்த தாயாவது ஒப்புக்கொள்வார்களா? யார் அந்த தாய்? மோடி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இந்த நாட்டில் உள்ள பல கோடி தாய்மார்களை பாதுகாப்பதற்காக அந்த தாய் என்னை பிரிந்தாள் என்று சொல்லி இருக்கிறார். உங்களை போல இளவரசர்களாக நான் வாழவில்லை, ஏழை தாயாக என்னை வளர்த்தெடுத்தார்கள் என்று சொல்லி இருக்கிறார். உஜ்வாலா திட்டம் என்ற இலவச எரிவாயு திட்டத்தை இந்த நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் பொழுது மோடி என்ன சொன்னார் தெரியுமா? கரி அடுப்பில், விறகடுப்பில் என் சகோதரிகள், என் தாய்மார்கள் தங்கள் குடும்பத்திற்கு சமைக்கும் பொழுது இந்த புகையினால் அவர்கள் கண்களில் வரும் கண்ணீரை என் தாயின் கண்களில் வரும் கண்ணீரை போல நான் பார்த்தேன். இந்த நாட்டில் உள்ள தாய்மார்கள் அத்தனை பேரும் என் தாய்க்கு சமம் என்று சொன்னார். அந்த மாமனிதனின் தாயை பழித்து பேசி இருக்கிறீர்கள். பிரதமரின் தாயை பற்றிய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும். அந்த மோசமான வார்த்தைகளுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் தாய்க்குலம் உங்களை மன்னிக்காது. இந்தி கூட்டணியும் ராகுல் காந்தியும் அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற திமுக போன்றவர்களையும் மன்னிக்கவே